Hello my dear friends, welcome to my channel Nature Inspired Living. இன்னைக்கு நம்ம கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்மோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க மிஸ்ஸஸ் உமா ஃப்ரம் சென்னை என்கிட்ட வந்து ஒரு வீடியோ ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட கிளைம்பிங் வெரைட்டி ஆஃப் ரோசஸ் அண்ட் அதர் கிளைம்பிங் பிளான்ஸ்க்காக அவங்க ஒரு டிஐவையாக ஒரு பந்தல் ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. அது அவங்க எந்த விதத்தில் ரெடி பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, 25 லிட்டர்ஸ் வாட்டர் கேன் ரெண்டில் வந்து நான் கொஞ்சம் மண்ணை ஃபில் பண்ணிவிட்டு அதில் மரக்கட்டையை வச்சு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு 2 தூண் மாதிரி செட் பண்ணிவிட்டு இந்த சைடில் வந்து க்ரோ பேக்கில் 2 தூணை ரெடி பண்ணி மேலே கட்டைகள்லாம் வச்சு பந்தல் மாதிரி எவ்வளோ அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். கண்டிப்பாக இந்த பந்தலை ரெடி பண்ணுறதுக்கு நிறையவே எஃபர்ட்ஸ் அண்ட் பேஷன்ஸ் தேவை. அதுக்காக ஒரு பிக் அப்ளாஸ் மிஸ்ஸஸ் உமா அவங்களுக்காக. இந்த வீடியோவை நம்ம சேனலில் ஃபீச்சர் பண்ணுறதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்டனில் எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா, அவங்க வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா நியர்லி 10 பிளான்ட்ஸ் தான். ஆனால் அந்த 10 பிளான்ட்டுக்கு அழகாக தொட்டி வாங்கி அதை கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி வளர்க்குறாங்க பார்த்திங்களா. இது தாங்க முக்கியம் கார்டனிங்கில். நம்ம 4 செடி வளர்த்தாலும் அதை நல்லபடியாக வளர்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வீடியோஸை நம்ம சேனலில் ஃபீச்சர் பண்ணுறது மூலிமா நிறைய பேருக்கு கார்டனிங் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். அண்ட் தென் யாரெல்லாம் வந்து கொடி வகை செடிகளுக்கு பந்தல் எப்படி அமைக்கிறதுன்னு தெரியாமல் இருக்கீங்களோ அவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்பினேன். அதனால தான் இந்த வீடியோவை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்கள் வீட்லேயும் உங்கள் கார்டனில் நீங்கள் ஏதாவது நியூவாக இன்னோவேட்டிவாக யோசித்து அது ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. என்கிட்ட ஷேர் பண்ணணுன்னு நினச்சிங்கன்னா ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்ம சேனலோட இமெயில் ஐடி கொடுக்குறேன். அந்த இமெயில் ஐடிக்கு உங்களோட வீடியோஸ் அண்ட் பிக்சர்ஸை நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா அதை நம்ம சேனலில் ஷேர் பண்ணலாம். அது மற்றவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் கார்டனில் நிறைய பழ வகைகள் இல்லை பூச்செடிகள்லாம் வச்சுருந்திங்கன்னா அதையுமே உங்கள் கார்டன் டூரையுமே நீங்கள் நம்மளுக்கு வீடியோ எடுத்து அனுப்பலாம். அதையுமே நம்ம சேனலில் நம்ம ஃபீச்சர் பண்ணலான் இருக்கோம். இப்படி நம்ம பண்ணுறதுனால பிகினர்ஸ்க்கு நம்ம ஒரு இன்ட்ரெஸ்ட் க்ரியேட் பண்ணுற மாதிரியும் இருக்கும், எல்லாருக்கும் ஒரு கான்ஃபிடென்ஸும் வரும். ஸோ யாராவது இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் மெயில் ஐடி இருக்குது, என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இவ்வளோ தான். தேங்க்யூ உமா மேம் ஃபார் ஷேரிங் திஸ் வீடியோ. நான் அடுத்து உங்கள் எல்லாரையும் ஒரு நல்ல வீடியோவில் வந்து பார்க்குறேன். until then it's bye from Tamil. See you all soon. Take care.